ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சூப்பர் சமையல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு புது ரெசிபி. இந்த ரெசிபி வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி எல்லாமே இதை பாயில் பண்ண வச்சுட்டேன். நம்ம மக்ரூனி இருக்குது பாருங்கள், அதை நல்லா பாயில் பண்ணியிருக்கிறேன் நான். அதை நீங்களும் நல்லா வந்து தண்ணி வச்சு பாயில் பண்ணிக்கோங்க. நான் ஒரு இதுக்கு ஒரு பவுல் மக்ரூனிக்கு ஒரு 5 இது தண்ணி வச்சுருக்கேன். 5 பவுல் தண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஒரு 3 ஸ்பூன் கஸ்டர்ட் எடுத்து அதை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியில் பிஸ்தா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாதாம் வந்து ஒரு 10 பாதாம் கிட்ட எடுத்திருக்கேன். நான் எல்லாத்தையும் நான் வந்து அரைச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக அரைக்கிறது இல்லை, ஒன்றரை கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் கசகசா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பால் ஒரு 1/2 லிட்டர் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ மக்ரூனி வெந்ததும் நம்ம அதில் பாலை ஊற்றிடலாம். பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த தண்ணி வடிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி வந்து பார்த்து அளவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொன்ன அளவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் நல்லா பால் கொதி வர்ற முடியும் கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அந்த பிஸ்தா ஃப்ளேவரை எடுத்து அதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊற்றிட்டு அது கூடயே சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை போட்டது வந்து நான் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், மறந்துட்டேன் அந்த வீடியோ எடுக்க. அதனால தான் நீங்கள் ஒரு பவுலுக்கு ஒரு 3/4 பவுல் சர்க்கரை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை போட்டு, ஏன்னா நான் இதுக்கு மில்க் மேடெல்லாம் ஊற்றுவேன், அதனால தான் 3/4 பவுல் சொல்கிறேன். இல்லாட்டி 1க்கு 1 போடலாம். நல்லா இனிப்பு சுருக்குன்னு சாப்பிட்றவங்களா இருந்தால் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளது நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளார நம்ம வந்து மில்க் மேட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மில்க் மேடை எடுத்து அதை வந்து நம்ம அது நல்லா கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு ஆல்ரெடி நம்ம வேக வச்சனாலும் வெந்திருக்கும். நம்ம அந்த மில்க் மேடை வந்து அதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டப்பாவில் வந்து ஹாஃப் தான் நான் வச்சுருந்தேன், ஹாஃப் வேறு இதுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த மில்க் மேடை ஹாஃப் இது தான் ஊற்றுறேன் நான் 1/2 லிட்ரு பாலுக்கு. அப்புறம் ஒரு பேன் வச்சு பேனில் நெய் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. நம்ம கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த பாதாமை போட்டுக்கலாம். நம்ம முந்திரி, பிஸ்தா எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் பாதாம் தான் சேர்த்துருக்குறேன். நல்லா வந்து அது நெய்யிலே ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதிலே நம்ம வந்து 1 ஸ்பூன் கசகசா போடலாம். நான் வந்து எனக்கு அளவு தெரியுன்றனால நான் அப்படியே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் 1 டீஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பூன் கிடையாது, 1 டீஸ்பூனு போட்டுக்கோங்க. அந்த கசகசாவை நெய்யிலே நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து நம்ம இதில் பால் மில்க் மேட்லாம் ஊற்றணும் பாருங்கள், அதிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சடன்னு கொஞ்சம் தெரிக்கும், இருந்தாலும் நீங்கள் மெதுவாக அதை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் வந்து இது கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு நான் இது பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எனது கொதிக்குது. நல்லா கொதி வரட்டும். அதே மாதிரி கையை விடாமல் கிண்டிட்டுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். விட்டிங்கன்னா கீழே பிடிச்சிரும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் ஊற்றி கலக்கிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். கலக்கிக்கிட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.